Hi friends, welcome to our channel. உங்கள் ரெண்டு பேருமே எங்கள் கார்டனில் எப்பயும் இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர்கிட்டேருந்து மட்டும் எங்கள் கார்டனை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி பண்ணோன்னு உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி முள்ளங்கி வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். முள்ளங்கி ஒரு கோல்டு வெதர் க்ராப்பு, ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய பயிருங்க. நாங்கள் இந்த வருஷம் 2 வகையான விதைகளை பயிரிட்டோம். ஒன்று வந்து ஃப்ரெஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் ரேடிஷ், இன்னொன்று வந்து ஒயிட் ஐசிக்கல் ரேடிஷ். விதைகளை விதைச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணி விடுங்க. 6 நாளில் உங்கள் விதைகள் முளைச்சிட்ருக்கும். முள்ளங்கி வளர்க்குறதுக்கு எந்த ஃபர்டிலைசரும் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம மண் கலவையே நல்லா வளமாக தான் போட்டிருப்போம். அதே மாதிரி நீங்கள் தண்ணி விடுறதும் நீங்கள் பார்த்து விட்டுக்கோங்க. உங்களோட மேலே சாயில் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா மட்டுமே நீங்கள் தண்ணி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. முள்ளங்கி 3லேருந்து 6 வாரத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரெஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட் ரேடிஷை வந்து நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 6 வாரம் கழித்து தான் நாங்கள் ஐசிக்கல் ரேடிஷ் வந்து இது பண்ணோம். ஏன்னா இங்கே வந்து வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து இலைகள்லாம் வந்து முத்தி போகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் சீக்கிரமாகவே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த க்ரோயிங் சீசன், அப்புறமா வந்து எந்த ஆழத்தில் விதைக்கிறது, எவ்வளோ தண்ணி விடணும், என்ன கலவை இருக்கணும், மண் கலவை இருக்கணுன்றத டீட்டெயில்ஸு, இந்த விதைகளை நான் எங்கே வாங்கினேன், எல்லா டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அங்கேருந்து பார்த்துக்கோங்க. முதல்ல நீங்கள் தேர்ந்தெடுக்கிற இடம் வந்து குறைஞ்சது 6 மணி நேரம் சூரிய ஒளி இருக்கிற மாதிரி இருக்கணும். 2வது உங்கள் சாயில் ரிச்சான வெல் ட்ரெயின்டு லூஸ் சாயிலாக இருக்கணும். 3வது நீங்கள் விதைக்கிற டிஸ்டன்ஸ் 1 இன்ச் அப்பார்ட்டில் எல்லா சீட்ஸையும் நீங்கள் விதைங்க. இந்த தடவை அறுவடை பண்ணதில் 2.5 கிலோ முள்ளங்கி கிடச்சிதுங்க. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண முள்ளங்கியை வச்சு நான் முள்ளங்கி பராத்தா பண்ண போகிறேன். முள்ளங்கியை வந்து கட் பண்ணிவிட்டு துருவிக்குங்க. இது வந்து ஒரு 1/2 கப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பு அளவில் 1.5 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான காரம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியே போதுமானது. மாவை வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கவும். அப்புறமா வந்து நீங்கள் நார்மலாக எப்படி நம்ம சப்பாத்தி போடுவோமோ அதே மாதிரி திரட்டி எடுத்து நீங்கள் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்க வேண்டும். ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி பராத்தா ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் see you in next video. Bye.